எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெய்னி விலாகாக தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. மழை பார்த்தீங்கன்னா எஸ்டர்டேலேருந்து கண்டினியூஸாக ஸ்டாப் ஆகாமல் போயிட்டே தான் இருக்குது. இங்கே பவர் வேறு கட் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருந்தால் புயலோடி காற்று பயங்கர காற்றாக இருந்துச்சு. காற்று வரப்போ மரம் எல்லாமே முறிஞ்சி கரண்ட் ஒயர் மேலே விழுந்து கரண்ட் ஒயரும் கட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் மழை நேரத்தில் விண்டோ ஓரத்துலேருந்து மழையை ரசிக்கிறது யாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். வெளியே போயிருந்து பார்க்கறதோடி ரூம் ஜன்னல்லேருந்து இது வெளியே இருந்து பார்க்குறது ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து மழை நேரத்தில் கரண்ட் கட் ஆகுனாலும் நிறைய பேர் கூட சேர்ந்து இருக்கும்போது எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இருக்காது. ஏன்னா வந்து நல்லா சில்லான கிளைமேட் தான். நம்மளுக்கு வந்து வேர்வையாக இருக்கும் போது மட்டும்தான் நம்ம வந்து கரண்ட்டை வந்து தேடுவோம். அது மட்டும் இல்லை, எல்லோரும் கூட சேர்ந்து இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பவர் கட் எந்த ஒரு ஃபீலுமே இருக்குது. நல்லா ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி அப்படி ஒரு ஜாலியான vlog தாங்க. ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சேர்ந்து வந்து கேரம் போர்டு விளையாடிட்டோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கரெக்டாக இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போட்டு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல காத்து. என்ன பண்ணிட்டு இருக்க இப்ப நீ? என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இப்ப மழையோடி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க எல்லாரும் கேரம் விளையாடிட்டு இருக்கோம். எப்படி அடிச்சாலும் வர போறது இல்ல. அதுக்கப்புறம் எங்க போட்டு அடிக்கிறதுக்கு? படுத்து கிடந்து அடிச்சாலும் படுக்காம அடிச்சாலும் கிடைக்க போறது இல்ல. இப்ப எதுக்கு இப்படி படுத்து இருந்து அடிச்சு ஒன்னும் எல்லாம் வந்தீங்க? எந்திரிச்சிருங்க. ஃபர்ஸ்டே 2 காயினா கிடைச்சிருக்கான். ரிஷ்வந்த் பேர் பொழிச்சிட்டான். 2 அம்மா வச்சு ஒண்ணுக்கும் வேஸ்ட். தாங்க தாங்க எனக்கு ரிஷா எதை அடிக்கணும்னு சொல்லு. ரிஷா நம்ம அடுத்து அடிப்போனா? ரிஷா இங்க பாரு, நம்ம அடுத்து அடிப்போனா? ஓகே ஓகே சொல்லிடுறேன். ஓகே அப்பமா படம் பார்க்க வந்திருக்கா. நல்ல பிளேயர் இல்லன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல பிளேயர் கேட்டா இந்த பிளேயர் வரும். இந்த பிளேயர் வந்து இந்த பிளேயர் இன்னொரு பிளேயர் இருக்குல்ல, ஸ்லோ பிளேயர். மஞ்சள் தானே கடைசியா இருந்தா. சரி வாங்க, அகிலேஷன் வரான் 3. அப்புறம் நான் ஒரு பிளேயர் இறங்கும். எப்படியா அப்படியே தலைக்கு ஆள் இருக்குல்ல, நான் விளையாடும். அகிலேஷ் வந்தாச்சு.
ஏன்னா கொஞ்ச நேரம் தான் ஆட முடியும், அப்புறம் கரண்ட்டும் போயிடும். இன்வெர்டரும் கரண்ட் இல்லை இன்வெர்டர்லாம் ஓடுது. கொஞ்ச நேரத்தில் அதுக்கும் உயிர் போயிடும். ரெட் லைட்டில் மொபைலில் உள்ள லைட்டு இல்லை, இதில் கரண்ட் வரல. அது போட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 o'clock கிட்ட ஆக போகுது. இன்னும் கேம் யாருமே ஸ்டாப் பண்ணவே இல்லை. இன்னும் சுவாரஸ்யமாக தான் கேம் எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க. அம்மா சுட்டா அப்புறம் ஒரு வாய் சாப்பிட்டுறணும். அடுத்தது அம்மா சுட்ட சொல்லுமல சொல்லுமல. டிவி பார்த்துட்டு இருக்கிறியோ? மணி எதுனா மணி 8 ஆகும். சொல்லு மக்களே. அம்மா சுட்ட கேபிள் கனெக்ஷன்ல மக்களே கரண்ட் ஒயரே கத்து எடுத்துட்டாரு. இல்ல வெட்டி கூட எங்க போறா? நேற்று மழை பெஞ்ச ஒரு ஃபீல் இருக்கா? விடிய விடிய மழை, காலத்தையும் பயங்கர மழை. இப்படி வெயில் அடிச்சு எல்லாம் காஞ்சிட்டு நல்ல மழை. ஆமாம், நாங்கள் நேற்று விண்டோ ஓப்பன் பண்ணி தான் படுத்திருந்தோம். பயங்கர மழை, விடிய விடிய மழை. பார்த்தா இழிஞ்சு பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஸ்ட்ரெங்கின் ஆகிட்டு. மொத்தம் கொடுத்து ரெடி போங்க. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா மார்னிங் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. கூடவே பாப்பாவும் சேர்ந்து நானும் போகிறேன்னு சொல்லிட்டேன். இங்கே இருந்தால் ஒரு குட்டி மேலே 2 குட்டி சேர்ந்துருந்தாலே கண்டிப்பாக சண்டை வரும். ஒரே சண்டை போட்டு ஆர்ப்பாட்டு தான் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி இங்கே பவரும் கட்டி நம்மளுக்கு போக சேனலில் எதுவும் பார்க்க முடியாது. ஸோ வீட்டுக்கு விட்டுட்டு நாளைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க பாப்பாவை. பாய் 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 பாய். என்னங்க பாய். நாங்கள் அவ்வளோதான் பாய் சொல்லுவோம். கையெடுத்தா பற்றியா தங்கச்சி? வண்டியும் ஸ்டார்ட் ஆகாது, வண்டி ஜகடா வண்டியும் ஸ்டார்ட் ஆகாது. பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த விலாக் வீடியோ பிடிச்சுன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் போட புத்தம் புதிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்களும் நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.